ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம்மேட் சமையல் அண்ட் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஈவினிங் ரொட்டீன் vlog தான். கொஞ்சம் வேலைகளெல்லாம் சீக்கிரமாகவே முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு சொல்கிறேன். இது வந்து புதினா வெங்காயம் தக்காளி நம்ம ஆட் பண்ணி பண்ணுவோம். வானலியில் நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அது சூடான உடனே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நான் உளுத்தம் பருப்பு இதில் ஆட் பண்ணல. அது கூட வந்து கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம் இதை ஆட் பண்ணி லைட்டாக வதக்கலாம். இது கொஞ்சமாக வதங்கும் போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி புதினாலாம் எடுத்து இதில் ஆட் பண்ணிடலாம். 2 பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணலாம், கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் ஆட் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப க்ரீன் கலர்லாம் வராது, ஏன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் போடுறதுனால நமக்கு வந்து ஒரு தக்காளி சட்னி மாதிரி தான் வரும். இப்போ வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கி விடலாம். இதில் வந்து நம்ம வந்து பூண்டு, அதுக்கப்புறம் பெருங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக புளி. இதுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை வந்து நீங்கள் தேங்காய் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிவிட்டு இதையே நீங்கள் எடுத்து அரைச்சிக்கலாம். இல்லை தேங்காய் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் குவான்டிட்டி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது நான் வந்து இப்போ தேங்காய் ஆட் பண்ணி தான் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து இது ஒரே ஒரு சட்னி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சமாக தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்கிட்டு ஆறினோடனே நம்ம வந்து மிக்சியில் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இது சூப்பரான ஒரு சட்னி வந்து நமக்கு இட்லிக்கு மேட்சிங்காக கிடச்சிரும். ஸோ நைட் டின்னருக்கு இட்லியும் ரெடி பண்ணியாச்சு. நல்ல சாஃப்டான இட்லி ரெடி பண்ணியாச்சு. மேட்சிங்காக வந்துட்டு தக்காளி சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் வந்து அது இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. நான் நிறைய தண்ணி ஆட் பண்ணல, கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய டின்னர் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா நாங்கள் ரீசெண்டாக வந்து ஹையரில் வந்து ஃப்ரிட்ஜு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அது இன்ஸ்டாலேஷனுக்காக எனக்கு இன்றைக்கி வர்றாங்க. என்னோடய ஓல்டு மாடல் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 to 14 இயர்ஸ் ஓல்டு. அதோட கூலிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. சாம்சங் தான் நான் வச்சுருந்தேன். ஸோ இந்த தடவை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு பிராண்ட் ட்ரை பண்ணலான்னு சொல்லும்போது எல்லோரும் ஹையர் வந்து கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் அது வாங்கியிருக்கேன். இன்ஸ்டலேஷனுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டாங்க. இதில் வந்து கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன் இருக்குது. அதாவது நம்ம ஃப்ரீசரை வந்துட்டு நமக்கு தேவையான டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி அதையும் ஃப்ரிட்ஜ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கலர் வந்து ஒரு நல்ல ஷைனி பிளாக் கலர். அதோட ஃப்ரண்ட்டும் சைட்ஸில் 2 சைடுமே எல்லாமே பிளாக் கலர். லாஸ்ட் டைம் வந்து க்ரே கலர் வாங்கியிருந்தேன். ரொம்ப சீக்கிரத்துலேயே அது வந்து அழுக்காக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி செப்ரேட் ஹேண்டில் இருக்காமல் உள்ளுக்குள்ளேயே ஹேண்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதாவது அந்த சைட்ஸில் அந்த ஒரு ப்ரொவிஷன் இருக்கணும் யோசித்தோம். ஏன்னா ஹேண்டில் தான் சீக்கிரம் வந்து பெயிண்ட் எல்லாம் போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக இதுதான் ஃப்ரிட்ஜ் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ண பிளேஸு. இதுதான் அந்த கன்வெர்ட்டபிள் ஆப்ஷனோட அதை ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே நல்லாவே இருந்தது. அதே மாதிரி இதோட ரேட்டிங் பார்த்தோம்னா 2 ஸ்டார் ரேட்டிங். பவர் சேவிங்ஸ் அந்த ரேட்டிங் வந்து இதுக்கு 2 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. கெப்பாசிட்டி வந்துட்டு 235 லிட்டர்ஸ். அந்தளவுக்கு நம்ம வந்து ஸ்டோரேஜ் வால்யூம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு 10 இயர்ஸ் ஆஸ் யூஷுவல் இது எல்லா பிராண்ட்லேயுமே வருதுன்னு நினைக்கிறேன். கம்ப்ரெஸருக்கும் ஃபேன் மோட்டருக்கும் இந்த வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டெபிளைசர் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி வேண்டாம் அப்படின்னாங்க. பட் ஆனால் அட்வைசபிள் என்ன அப்படின்னா ஒரு ப்ராப்பரான ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த லிட்டர் கெப்பாசிட்டிக்கு இந்த ஸ்டெபிளைசர் நாங்கள் லாஸ்ட்டு டைம் வச்சுருந்ததே ஓகே அப்படின்ட்டாங்க. ஸோ அதே அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம். மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஃப்ரிட்ஜோட டாப்பில் நம்ம வந்து கவர் போட்டு அதை க்ளோஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனாலேயே நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னாங்க. இது அந்த ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டு. இங்கே நமக்கு வந்து அந்த கூலிங் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவோம் இல்லையா, அதில் எக்ஸ்ட்ரா 2 ஆப்ஷன் இருக்குது. எனர்ஜி சேவிங் மோடு, அதுக்கப்புறம் வந்து கன்வெர்ட்டபிள் மோடு. எனர்ஜி சேவிங்கில் போட்டோம் அப்படின்னா அது ஃப்ரீசராக தான் ஆக்ட் ஆகும். பட் ஆனால் கூலிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கன்வெர்ட்டபிளில் போட்டோம்னா ஃப்ரீசர் வந்து ஃப்ரிட்ஜ் மாதிரி நம்ம ஆசிட்டிஸ் ஏதாவது ஸ்டோர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அவங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. மெயினாக ஒரு டிப் என்னென்னா இந்த டோர்ஸ்லலாம் இருக்கக்கூடிய அந்த ரப்பர் புஷ்ஷை வந்து நம்ம 3 months ஒன்ஸ் நல்லா வாஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜில் வரக்கூடிய ஒரு பேட் ஸ்மெல்லை கண்ட்ரோல் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லோரும் அதை பார்த்துக்கோங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.